ஸோ எல்லாருக்கும் வணக்கம் guys. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பெங்களூரில் இருக்கிற ஃபேமஸான ஒரு ரிச்சஸ்ட் பிளேஸில் இருக்கிறேன். அது பார்த்திங்கன்னா யூபி சிட்டி ரோடு, விட்டல் மல்யா ரோடுன்னு. இங்கே பார்த்திங்கன்னா எதுக்கு வந்திருக்கேன்னா இந்த மாதிரி சூப்பர் கார்ஸ் எல்லாம் பார்க்கலான்னு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி கார்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா பெங்களூரில் வீக்கெண்ட் சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி யூபி சிட்டி கிட்ட வரலாம். ஸோ நான் இன்றைக்கி சண்டே அதுவாக கார் பார்க்கலான்னு வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிசான் ஜிடிஆர். இது பார்த்திங்கன்னா க்ரீன் கலர். சவுண்டு பாருங்கள், செம்மையாக இருக்குது சவுண்டு. ஸோ இந்த மாதிரி காரெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் பெங்களூரில் வீக்கெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ கூட இருக்குது. இந்த மாதிரி கார் பார்க்கணுன்னா நீங்கள் வீக்கெண்ட்ஸு சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி யூபி சிட்டி கிட்ட, ரிச்மண்ட் சர்க்கிள் கிட்ட எல்லாம் வந்து நிற்கலாம். ஸோ எல்லா மாதிரியான இம்போர்ட்டட் கார்ஸ் எல்லாமே பார்க்கலாம், பைக்ஸ் பார்க்கலாம், கார்ஸ் பார்க்கலாம். ஸோ எல்லாமே இங்கே தான் பணக்கார பசங்க எல்லாமே இங்கே தான் வந்து ரவுண்ட் அடிப்பாங்க. ஸோ ஈஸியாக பார்க்கலாம் எல்லா காரு. சவுண்டு வந்து செம்மையாக இருக்குது இந்த கார், ஜிடியாக இருக்குது. ஸோ பார்க்கலாம். ஸோ அப்படியே பார்த்த பிஎம்டபிள்யூ கார் தான். இதோட சவுண்ட் கேளுங்க. எப்படி தான் இந்த மாதிரி காரெல்லாம் வாங்கினது தெரியல. இந்த மாதிரி காரெல்லாம் வாங்கினப்போ நம்மளுக்கும் ஒரு ஃபீல் ஆகும், இந்த மாதிரி ஒரு காரை ஓட்டணும். எப்போ தான் ஓட்டுவோமோ தெரியல. பார்க்கலாம், எல்லாருக்கும் ஒரு டைம் வரும், பார்க்கலாம். ஸோ என்னால் முடிஞ்சது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காருங்களை உங்களுக்கு காமிக்கிறதான் வீடியோவில். ஸோ நெக்ஸ்ட்டு வாட்டி பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய காருங்களை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வரைக்கும் ஒரு 3 minutes வீடியோலாம் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீக்கெண்ட் போனப்போ உங்களுக்கு கொஞ்சம் லாங் வீடியோஸ், நிறைய சூப்பர் கார்ஸ், பைக்ஸ் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஆட்டோக்காரை பார்த்தீங்கன்னா இரிட்டேட் ஆகி யாரும் நச்சுனே இருக்கான். ஸோ பார்த்திங்கன்னா ரோட்டில் எல்லாருமே இந்த காரை தான் பார்க்குறாங்க. அவ்வளோ சவுண்டு ஒரு மாதிரி. ஸோ இந்த நிசான் ஜிடிஆர் இப்போ வருது பெட்ரோல் பங்க்லேருந்து. இந்த காரை ஃபாலோ பண்ணிட்டு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு நிசான் ஜிடிஆர். வாவ், செம்மையாக இருக்குது இந்த காரு. இது ஒரு இன்னொரு நிசான் ஜிடிஆர். ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்குது இந்த காரில். வாழ்கிறாங்கடா. ஸோ பார்த்தீங்கன்னா ஐயா புசா லாஸ்ட். ஸோ பாய்.